ஹாய் டுடூஸ் கிச்சன்ல இன்னைக்கு தக்காளி ரசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு ரசப்பொடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் நான் 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் குருமிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி. ஃபர்ஸ்ட் இது ரசப்பொடி எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சிருக்கேன். பேன் சூடானதும் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இது ஒரு 2 நிமிஷம் ஃபர்ஸ்ட் வறுத்தரலாம். இப்போ இது கூடவே வர கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, வெந்தயம், அப்புறம் காஞ்ச மிளகாய் இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். இது நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, கலரும் சேஞ்ச் ஆயிருக்கு. இது ஆறுனதும் நம்ம இதை பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி ரசத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் நான் இன்னைக்கு 3 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், தேவையான அளவு கொத்தமல்லி இலை, ஒரு பிஞ்ச் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, இது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு மஞ்சள். அவ்வளோதான். இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் உருக்குனதும் கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை இதை ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். இப்போ பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் பெருங்காயம், இப்போ இது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகணும். நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சளையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரச பவுடரை இதில் ஆட் பண்ணிடலாம். ஃப்ளேம் சிம்ல வச்சுக்கோங்க. இந்த பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரச பவுடருக்கு எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் இது பண்ண வேண்டாம். இது கூடயே கட் பண்ணி வச்சுருந்த கொரியாண்டர் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் இருக்குது. பாருங்கள், நல்லா நுர கட்டி கொதிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் அப்படியே குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸை கமெண்ட்டில் கேளுங்க. டுட்டூஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.